வணக்கம் அண்ட் வெல்கம் டு நீங்களும் செய்யலாம். இது DIY ஐடியாஸ் தமிழ். இன்னைக்கு நம்ம இந்த ஷவர் ஜெல் யூஸ் பண்ணி ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ இதிலிருந்து ஸ்லைம் ரெடி பண்ண முடியுதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த ஷவர் ஜெல்லையும் அண்ட் இந்த சால்ட்டையும் யூஸ் பண்ணி ஸ்லைம் ரெடி பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஷவர் ஜெல்லை இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஸோ அடுத்து சால்ட்டையும் போட்டு ஒரு உடன் ஸ்டிக் வச்சு நல்லா ஸ்டிர் பண்ணலாம். இந்த மாதிரி உடன் ஸ்டிக் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ ஸ்லைமோட அந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடைக்கிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். பட் ரொம்ப ஃபோமியாக இருக்கு. ஸ்லைமியாக வரும்னு பார்த்தா ரொம்ப ஃபோமியாக போகுது. ஸோ நான் இன்னும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சம் கூட இது ஸ்லைம் மாதிரி வரல. பட் ரொம்ப இன்னும் பார்க்கலாம் நல்லா நுரதான் வருது. ஸோ இது ஒர்க் ஆகலைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இந்த ரெசிபி இதில் ஒர்க் ஆகலை. ஸோ நம்ம வேறு ஷவர் ஜெல்லை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஷவர் ஜெல்லை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது லெமன் சென்டர்டு ஷவர் ஜெல். ஸோ இந்த ஷவர் ஜெல்லை இந்த மாதிரி ஒரு பவுலில் ஊற்றிட்டு இதில் சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது கொஞ்சம் ஒர்க் ஆகிற மாதிரி தெரியுது. இப்போவே எனக்கு தெரியுது. கொஞ்சம் இது ஸ்லைமியாக இப்போவே மாறுறது. ஸோ இது பார்க்கும்பொழுது நல்லா தெரியுது. ஸோ அந்த ஷவர் ஜெல் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் இந்த கன்சிஸ்டன்சி இப்போவே பார்க்கலாம். ஸ்லைமியோட அந்த கன்சிஸ்டன்சி நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இதை நான் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்டிர் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ இது ஒர்க் ஆகுது. இந்த ஷவர் ஜெல்ல ஒர்க் ஆகுது. இதே மாதிரி ஷாம்பூலையும் ஒர்க் ஆச்சு. ஸோ அதனால தான் நான் இதுலேயும் ஒர்க் ஆகும் அப்படின்னு நினச்சேன். ஸோ தொட்டு பார்த்தோன்னா நம்ம கையில் ஒட்டவே ஒட்டாது. அப்போ நம்மளுக்கு இது ஸ்லைம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரைட், ஸோ இந்த ஷவர் ஜெல்லு இது ஒர்க் ஆயிடுச்சு. அண்ட் நெக்ஸ்ட் இந்த செர்ரி சென்டர்டு ஷவர் ஜெல்லை மறுபடியும் ட்ரை பண்ண போகிறேன். இது வேற ஒரு ஷவர் ஜெல். ஸோ இதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். நோ, இதில் நம்மளால ஸ்லைம் பண்ண முடியாது. எடுத்தோன்னே தெரியுது இது ரொம்ப வாட்டரியாக இருக்குது. ஸோ எவ்வளோ நேரம் ஸ்டிர் பண்ணாலும் சரி இதில் நம்மளால் ஷவர் ஜெல் ரெடி பண்ண முடியாது. ஆல்ரைட், ஸோ நம்மளால் இந்த லெமன் சென்டர்டு ஷவர் ஜெல்லால் மட்டும்தான் நம்மளால் ஸ்லைம் ரெடி பண்ண முடியுது. ஸோ இந்த ஸ்லைமை நான் இப்போது ஃப்ரீஸ் பண்ணி எடுத்திருக்கேன்.
ரொம்ப நேரம் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அதனால இது ரொம்ப கொஞ்சம் ஸ்டோன் மாதிரி லைட்டாக இருந்தது. பட் இப்போ பரவாயில்ல. ஸோ இது ஒன்றே ஒன்று மட்டும் தான் ஒர்க் ஆகிருக்கு, மற்ற ரெண்டும் ஒர்க் ஆகலை. ஆல்ரைட், ஸோ இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி லெமன் சென்டட் ஷவர் ஜெல் இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். இல்லாட்டி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ஸ்லைம் வருதான்னு பாருங்கள். வந்ததுன்னா டூ குட். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.